மீன்பிடி தொழிலே ரொம்ப ஆபத்தான தொழில்னா அது இந்த தொழில் தான். இது ஆழ்கடல் தொழில் தான். இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் காத்து மிதவலா இருந்தா மட்டும்தான் எந்த பிரச்சனையுமே இல்லாம மீன் பிடிச்சிட்டு கரையை போய் சேர முடியும். ஆனா காத்து ஓட்டமா இருந்துச்சுன்னா உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது. இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளவு காத்தோட்டத்திலையும் சமாளிச்சு அந்த வலையை பத்தி எடுத்துட்டு இருக்கான்னு பாருங்க. ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை சந்திச்சு தான் இந்த மீன்களை பிடிச்சிட்டு போறதா இருக்கும். படகுல ஸ்டெடியா நின்றுட்டு வலையை பத்தி எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த படகே எப்ப வேணாலும் கவிரலாம். உயிருக்கு உத்தரவாதமே இல்லாத தொழில் தான் இந்த ஆழ்கடல் தொழில்.